பெப்பர் சிக்கன் பண்ணுறதுக்காக ஒரு 1/2 கிலோ சிக்கன் பாருங்கள் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதோட லேசாக வறுத்து அரைக்கிறது 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/2 ஸ்பூன் மல்லி, வரமல்லி, இதெல்லாம் நம்ம லேசாக வறுத்து அரைக்க போகிறோம். இதோட சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/2 ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு பட்டை, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், எண்ணெயும் உப்பு தேவையான அளவு. இப்போ நம்ம பெப்பர் சிக்கன் பண்ணிடலாம். கடாய் ஹீட் ஆனதுமே ஃபஸ்ட்டு நம்ம வரமல்லி போட்டுக்கலாம். வரமல்லி 1/2 ஸ்பூன் போட்டிருக்கேன். வரமல்லியை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும், இல்லைன்னா கருகிரும். இப்போ இதோட 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் மிளகு. நம்ம காரத்துக்கு வெறும் மிளகு தான் சேர்த்திருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு எப்படி காரமோ அதுக்கு தகுந்தபடி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இதையும் லேசாக சூடு பண்ணிக்கலாம். ஏற்கனவே நீங்கள் பொடிச்சு வச்சுருக்கிற குருமிளகு, ஜீரகம், சோம்பு இதெல்லாம் நீங்கள் பொடியாக போடாமல் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சி போடும்போது பெப்பர் சிக்கன் எல்லாம் டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். தவா சூடானதுமே இந்த கரண்டியில் 2 கரண்டி கடலை எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் கூட நீங்கள் விட்டுக்கலாம். இந்த கரண்டி பெப்பர் சிக்கன் பண்ணுறதுக்கு நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கிறது நல்லது. இதோட ஒரு பட்டை, ஒரு 10-15 சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டுக்கோங்க. நான்வெஜ்ஜுக்கெலாம் சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பாருங்கள் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதோட கருவேப்பிலை வதங்கினதுமே 2 பச்சை மிளகாய் நறுக்குனது இது இதோட சேர்த்து வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாய் வதங்கினதுமே இதோட 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டோட பேஸ்ட் வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ இதோட நம்ம கழுவி வச்சுருக்கிற 1/2 கிலோ சிக்கனை இதில் சேர்த்திடலாம். சிக்கனை நல்லா இந்த மசாலோட மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கனை நல்லா பெரட்டி விட்டதுமே இதோட ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போல் உப்பு, மஞ்சத்தூள் இந்த ஸ்பூனில் ஒரு 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ரொம்ப போட்டுட்டிங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். இப்போ இதோட இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுமே நம்ம லேசாக வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த குருமிளகு, ஜீரகம், சோம்பு, மல்லி இந்த பொடி இதில் போட்டுருங்க. போட்டு இதை நல்லா சிக்கனோட நல்லா பெரட்டி விடுங்க. மசால் பொடியெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா சிக்கனை மசாலோட நல்லா புரட்டி விடணும். அப்போ தான் சிக்கனில் மசாலா நல்லா பிடிச்சிக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 8-10 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணுங்கள். ஹை ஸ்பீடில் வேண்டாம், மீடியம் ஃப்ளேமே போதும். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாம். சிக்கனில் இருக்கிற தண்ணியும் எண்ணெயுமே போதும் இந்த சிக்கன் வேகிறதுக்கு. 10 நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி மூடி ஓப்பன் பண்ணி 1க்கு 2 டைம் இந்த மாதிரி நல்லா நம்ம கிளறி விடணும். பாருங்கள், அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியும் எண்ணெயிலையுமே சிக்கன் வெந்துட்டுருக்கு பாருங்கள்.
இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு திருப்பி மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி ஓப்பனில் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் வந்து நமக்கு வந்து சீக்கிரம் வெந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. வீட்டிலே ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆமினா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.